இந்த ஆஸ்மா இருக்கிறதுனால மூச்சு இழுத்து விட சிரமத்திலிருந்து செஸ்ட் பெயின் எப்பவுமே ஒரு நெஞ்சு பகுதியில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தொடர்ந்து அந்த நெஞ்சு பகுதியில் வலி அப்படின்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு பாரமாக எடுத்து நெஞ்சு மேலே வச்ச மாதிரி இருக்கும். இரவு நேரத்திலும் சரியாக உறக்கம் வராத மாதிரி ஒரு நிலை இருக்கும். இரவு நேரத்தில் உறக்கம் அப்படின்னா நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு மூச்சு தடைப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டு எந்திரிச்சு உட்காந்து கன்ஜஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எந்திரிச்சு உட்காந்து காற்றே இல்லாத மாதிரி வாயை திறந்து காற்று எடுத்து உள்ளே இன்ஹேல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எமோஷ்னலாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, டென்ஷன் ஆகிறாங்க, ஸோ ஏதாவது ஒரு டிப்ரெஷன் இருக்குன்னா உடனடியாக ஆக்சிஜன் சப்ளை பாடிக்கு குறைஞ்சிது, ஒரு பஃப் எடுத்தால் தான் எனக்கு ரிலீஃப் கிடைக்கும், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. வீசிங் ஆஸ்மா நெஞ்சில் மட்டும் இல்லை, தலையிலையும் அதிகமான தலை பாரமோ இல்லை தலையில் தண்ணி சேர்றது, சைனசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுது.